கோவை மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக கடும் வெப்பம் நிலவி வருகிறது. அதிகபட்ச வெப்பநிலை 38°C வெப்பத்தை தொட்ட நிலையில் வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையால் தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. இந்நிலையில் கோவை சிங்காநல்லூர், ராமநாதபுரம், காந்திபுரம் ரயில் நிலையம் என நகர் மற்றும் கவுண்டம்பாளையம், சூலூர், மேட்டுப்பாளையம் என மாவட்டம் முழுவதும் பரவலாக மழை பெய்தது. இதனால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். இதேபோல் தொடர்ந்து மழை பெய்தால் வெப்பம் முழுமையாக தணிய வாய்ப்பு உள்ளது.